Bosch 10 kg fully automatic front load washing machine. Key features: 10 kg drum capacity, anti-wrinkle technology, anti-stain technology, digital countdown indicator. இப்போ இந்த Bosch 10 kg fully automatic front load washing machine பத்தின full review பார்க்கலாம். Design and features. Bosch இந்த washing machineக்கு 10 kg stainless steel drum capacity provide பண்ணிருக்காங்க. So 5ல இருந்து 6 பேர் இருக்கிற உங்க ஃபேமிலிக்கு இந்த washing machine ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்குங்க. இந்த washing machine ரொம்ப காம்பாக்டான டிசைன்ல இருக்கிறதுனால கம்மியான ஸ்பேஸ் தான் யூட்டிலைஸ் பண்ணும். வெரைட்டியான ஃபேப்ரிக்ஸை வாஷ் பண்றதுக்காக ஸ்டீம், ஷர்ட்ஸ், காட்டன், சிந்தெடிக்ஸ், woolனு உங்க நீட்ஸ்க்கு ஏத்த மாதிரியான டிஃபரண்ட் இன்டெலிஜென்ட் வாஷிங் ப்ரோக்ராம்ஸை Bosch இதிலே ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஃபாஸ்டர் வாஷ்க்கு தி ஸ்பீட் பெர்ஃபெக்ட் மோடும் இருக்கு. ஆன்டி wrinkle டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி வாஷ் பண்ணும்போது க்ரீசிங் அண்ட் ட்விஸ்டிங்கை மினிமைஸ் பண்ணி துணிகள்ல வர wrinkles-ஐ ரிமூவ் பண்ணுது. ஆன்டி ஸ்டெயின் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி மூலமா ஆயில், டீ, காஸ்மெட்டிக்ஸ் மாதிரியான விடாப்பிடியான கரைகளை கூட ஈஸியா ரிமூவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஈகோ சைலன்ஸ் டிரைவ். ஃபிரிக்ஷன்ஸை ரெடியூஸ் பண்றதுக்காக இந்த ஈகோ சைலன்ஸ் டிரைவ் மோட்டார்ல பிரஷஸ்க்கு பதிலா பவர்ஃபுல்லான மேக்னெட்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. இதனால மோட்டாரோட டியூரபிலிட்டி லாங் லாஸ்டிங்கா இருக்கும் அண்ட் எனர்ஜி எஃபிஷியன்ட்டாவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம இதனோட ஆபரேஷன்ஸ் எல்லாமே நாய்ஸ் ஃப்ரீயா இருக்கும். டிஜிட்டல் கவுண்டவுன் இண்டிகேட்டர். உங்க வாஷ் சைக்கிள்ஸை மானிட்டர் அண்ட் மேனேஜ் பண்றதுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியான டிஜிட்டல் எல்இடி டிஸ்ப்ளே ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. வாரண்டி. இவ்ளோ ஃபீச்சர்ஸோட வர இந்த ரெஃப்ரிஜரேட்டருக்கு Bosch 2 years of standard warranty ப்ரொவைட் பண்ணிருக்காங்க and இந்த வாஷிங் மிஷின் டார்க் லேக்ங்கற கலர் வேரியன்ட்ல அவேலபிளா இருக்கு. சோ இவ்ளோ ஃபீச்சர்ஸோட வர இந்த Bosch 10 kg fully automatic front load washing machineோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற Poorvika Appliances விசிட் பண்ணுங்க.